வணக்கம் நேயர்களே, செக்அப் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். உலக அளவில் 2,50,000 பேர் ஆஸ்துமாவால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு புள்ளி விவரம் வந்திருக்கு. ஆஸ்துமாவை குணப்படுத்தவே முடியாதா, கட்டுப்படுத்த தான் முடியுமா? இப்படி ஆஸ்துமா தொடர்பான நிறைய கேள்விகள் எல்லாருக்குமே இருக்கும். அது தொடர்பாக தான் இன்னைக்கு நம்ம செக்அப் நிகழ்ச்சியில பேச போறோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு காவேரி மருத்துவமனையோட நெஞ்சக நோய் மருத்துவரான டாக்டர் அனந்த சுப்பிரமணியன் அவர்கள் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் டாக்டர். வணக்கம் நேயர்களே, நீங்களும் ஆஸ்துமா தொடர்பான உங்களுடைய கேள்விகளை திரையிற எண்களுக்கு தொடர்பு கொண்டு டாக்டர் கிட்ட உங்க சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டாக்டர், முதல் கேள்வியா, ஆஸ்துமா இருக்கிறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? அதே மாதிரி ஆஸ்துமாக்கு ஒரு ஸ்டேஜஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜஸா பிரிக்கப்படுதா? எந்த ஸ்டேஜ் ரொம்ப தீவிரமானது? ஆஸ்மாக்கான அறிகுறி பார்த்தீங்கன்னா, இப்போ இரும்பல், முக்கால்வாசி இரும்பல் தான் இருக்கும். மூச்சு திணறல், நெஞ்சு அழுத்தல், நெஞ்சு இறுக்கமாறுது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் தான் முக்கால்வாசி இருக்கும் எல்லாருக்கும். இது சைல்டுஹுட்லேருந்தே இருக்கலாம், இல்லை ஓவர் த பீரியட் அடல்ட் டைமில் கூட வரலாம். மெயினாக அலர்ஜி ரெஸ்பான்ஸ்னால இது வருது முக்கால்வாசி. ஆஸ்மா என்பது ஸ்டேஜஸ்லாம் பிரிக்கப்படாது. இது சிவியாரிட்டி பொறுத்து சில அவங்க ஒரு இண்டிவிஜுவல் சிவியாரிட்டி பற்றி அதுக்கப்புறம் பிரிக்கப்படலாம். கண்ட்ரோல், அன்கண்ட்ரோல்னு பிரிக்கப்படலாம். ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு ஸ்மோக்கிங் பழக்கம் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் டாக்டர்? ஆஸ்மா நோயே நுரையீரல் காத்து பகுதியை அஃபெக்ட் பண்றது. இதை தவிர்த்து ஸ்மோக்கிங் பண்ணா இன்னும் ஜாஸ்தியாகி கண்ட்ரோலே ஆகாது. ஆஸ்மா குணப்படுத்தவே முடியாது. இப்போ வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஆஸ்துமாவால பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் வருமா? என்னென்ன அறிகுறிகள் இருக்கு? மெஜாரிட்டி பார்த்தா வீசிங் பிரச்சனை ஆஸ்மால தான் வரும். பட் அதர் மற்ற நோய்களும் உண்டு. அதெல்லாம் ஷார்ட் டைம் தான். அது ஒரு சின்ன ஒரு இரும்பல் சளி வந்தா கூட சம்டைம்ஸ் சில பேருக்கு வீசிங் பிரச்சனை வரலாம். இப்போ நைட்டு தூக்கத்திலேருந்து சில பேர் முழிச்சுக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறது ஆஸ்துமாவோட ஒரு சிம்டம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது எந்த அளவுக்கு உண்மை? அது ஆஸ்மா மட்டும் கிடையாது. சம்டைம்ஸ் இருதய நோயினால கூட வரலாம் இந்த மாதிரி சிம்டம்ஸ். நைட் தூக்கத்திலேருந்து எந்திரிக்கிறது, மூச்சு திணறி எந்திரிப்பாங்க. இந்த மாதிரி முக்கால்வாசி இரும்பல் ப்ரிசிபிடேட் பண்ணி அதுக்கப்புறம் மூச்சு திணறல் பண்ணி சில பேருக்கு அந்த வீசிங் சத்தமே அவங்களுக்கு காதுல கேட்கும். மூச்சு இழுத்து விடும்போது மூச்சு திணறல் ஜாஸ்தி ஆகும். இது முக்கால்வாசி நைட்லயும் வரலாம், இல்லை ஏர்லி மார்னிங்ல வரலாம். இப்போ ஸ்ட்ரெஸ் ஆஸ்துமாவை எந்த அளவுக்கு அதிகரிக்கும் டாக்டர்? ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆஸ்மா இன்டர் ரிலேட்டட் தான். ஒரு எக்ஸசைஸ் பண்ணால் கூட சம்டைம்ஸ் சில மக்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் இன்டியூஸ்ட் ஆஸ்மான்னு சொல்லுவோம். அவங்களுக்கு கூட ஆஸ்மா அதிகமாகும், அந்த சமயத்தில் அதிகமாகும். ஏற்கனவே ஆஸ்மா இருக்கணுங்களுக்கு சப்போஸ் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ஒரு ஓடுறாங்களோ இல்லை ஏதாவது விளையாடுறாங்களோ, திடீர்னு எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த மாதிரி ஆஸ்மா அதிகமாகலாம். இப்போ சில குழந்தைங்களுக்கு சைல்ட்ஹுட் ஆஸ்துமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்களுக்கு இருக்குமா, இல்லை அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமுமே அந்த சைல்ட்ஹுட் ஆஸ்துமா அப்படின்றது அவங்களுக்கு கண்டினியூ ஆகும்? இந்த சைல்ட்ஹுட் ஆஸ்மா அந்த ஸ்டார்டிங்லேயே அதை கண்டுபிடிச்சி ட்ரீட் பண்ணு, கண்ட்ரோல் பண்ணால் டெஃபினட்டாக அடல்ட்ஹுட்ல அவங்க போகும்போது அந்த சிம்டம்ஸே நிறைய பேர் சிம்டம் ஃப்ரீயாக இருப்பாங்க. சில பேருக்கு ஆனால் அது தொடர்ச்சியாக இருக்கும். அது ஏன்னா மற்ற ஃபேக்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால. இப்போ சைல்ட்ஹுட் ஆஸ்துமா தவிர்த்து ஆக்குபேஷனல் ஆஸ்துமா அப்படின்னு சொல்றாங்க. அது எதனால வருது? அதுக்கான சிம்டம்ஸ், அறிகுறிகள்லாம் என்னென்ன டாக்டர்? ஆக்குபேஷனல் ஆஸ்மா சில பேர் ஒர்க் ரிலேட்டட், இந்த மாதிரி ஃபேக்டரியில வேலை செய்யறவங்க, நிறைய ஸ்மோக் எக்ஸ்போஷர் நிறைய இருக்கும். இந்த மாதிரி பேக்கரியில வேலை செய்யறவங்க, இல்ல கெமிக்கல் ஃபேக்டரியில வேலை செய்யறவங்க, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு அவங்களுக்கு அது எக்ஸ்போஷர் ஆனோடனே உடனே ஆஸ்மா சிம்டம்ஸ் வந்துடலாம், ரியாக்ட் ஆகி வந்துடலாம். இப்போ சீசனல் ஆஸ்துமா யார் யாருக்கெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு டாக்டர்? அதுக்கு ட்ரீட்மெண்ட், அதாவது சிகிச்சை ரொம்ப அவசியம் தானா? கண்டிப்பா அவசியம். சீசனல் ஆஸ்மால ஏன்னா அந்த டைம் அந்த டியூரிங் வின்டர் சீசன்ல, ரெய்னி சீசன்ல இருக்கும்போது, மழை காலத்துல நிறைய சிம்டம்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த டைம் பீரியட் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோல் மெடிகேஷன்ஸ்ல இருக்கணும். கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும். இப்போ எந்தெந்த மாதிரியான விஷயங்கள், எந்தெந்த மாதிரியான நம்ம டே டு டே லைஃப்ல பண்ற சில ஹேபிட்ஸ் ஆஸ்துமா பூஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு டாக்டர்? டே டு டே ஹேபிட்ஸ்னா நம்ம ஆஸ்மா கண்ட்ரோல், மெயினாக ஆஸ்மா கண்ட்ரோல் தான் நம்மளுக்கு வேணும் இப்போ. ஸோ இன்ஹேலர்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி ஒழுங்கான கரெக்ட் டெக்னிக்ஸில் எடுக்கிறது, இதெல்லாம் பார்த்தோம்னா ஆஸ்மா கண்ட்ரோல் டெஃபினட்டாக பண்ணலாம். இப்போ ஆஸ்துமா கம்ப்ளீட்டாவே குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. கண்ட்ரோல் பண்ணலாம், ஆனா கம்ப்ளீட் கியூர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்மா குணப்படுத்த முடியாது தான், கண்ட்ரோல் பண்ணலாம். கண்ட்ரோல் பண்ணி அதுக்கப்புறம் தே கேன் பி, அதாவது மெடிகேஷன் இல்லாமல் இருக்கலாம். இப்போ ஆஸ்துமாக்கு என்ன மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாம் பெஸ்ட் அப்படி நீங்க அதை சொல்லுவீங்களா, இல்ல அது எப்படி டாக்டர்? ஆஸ்மாக்கான எக்ஸசைஸ் மெயினா பிரீதிங் எக்ஸசைஸ் தான். சில பிராணாயாமா, யோகா பண்றது, இதெல்லாம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஆஸ்மா இருக்கவங்களுக்கு. இப்போ ஆஸ்துமாக்கான சில அறிகுறிகள் நீங்க சொல்லிட்டீங்க. இப்போ டிபி இருக்கிறதுக்கான சில சிம்டம்ஸ், அறிகுறிகள் என்ன, அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் என்ன டாக்டர்? நான் டிபிக்கு சில விஷயங்கள், ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாம் நிறைய விஷயம் இருக்கு. ஸோ அது மாதிரி எது சொல்லுங்க. டிபி எந்த உறுப்பு வேணா அஃபெக்ட் பண்ணலாம். நுரையீரல், அப்புறம் இல்லை நெறிக்கட்டி, இதெல்லாம் மேஜர் ரொம்ப காமனா பாக்குறது. நுரையீரல் அஃபெக்ட் பண்ணுச்சுன்னா அது இரும்பல் ஆரம்பிக்கும். ஸோ இனி ஒரு இரும்பல் ஒரு 3 வாரத்துக்கு மேல இருந்ததுனாலே ஒரு டிபிக்கான சிம்டம்ஸ் வாய்ப்புகள் உண்டு.
அது டிபிக்கான சிம்டம்ஸ் வந்து எப்படின்னா இரும்பல், ஜுரம், பசி எடுக்காது, வெயிட் லாஸ் இருக்கும் இதெல்லாம். ஸோ அந்த டைமில் எனி காஃப் ஒரு 3 வாரத்துக்கு மேலே இருந்ததுனாலே டெஸ்ட் பண்ணுறது டிபிக்கான டெஸ்டிங் ரொம்ப நல்லது. தொடர்ந்து பேசலாம் டாக்டர். நேர் ஒருத்தங்க இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யாருங்கிறது பேசுறது? வணக்கம். ஹலோ. ஹலோ வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, உங்க கேள்வி என் பேர் கதிரவனுங்க, திருவாரூர் மாவட்டம் ஆர்லேருந்து பேசுறேன். உங்க கேள்வி சார். சார் நான் எனக்கு ஒரு 5 வருஷமா வீசிங் இருக்கு. சார் நீங்க டிவி பார்க்காம பேசினாதான் நீங்க உங்க கேள்வியை ஈஸியா கேட்க முடியும். ஓகே மேடம். எனக்கு 5 வருஷமா வீசிங் இருக்கு. செரஃப்ளோ 250 ml யூஸ் பண்ணுவாங்க. டெய்லி நைட் ஆனா 2 பப் அடிக்கிற எனக்கு பிரச்சனை இல்லாம இருக்கு. இது சுத்தமா கிளியர் ஆகுறதுக்கு டாக்டர் கேட்டு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சார் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, உங்க கேள்விக்கான பதில டாக்டர் சொல்லுவாங்க. இன்னொரு நேயர் இருக்காங்க, பேசிடலாம். வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யாருங்க இருந்து பேசுறது? வணக்கம். வணக்கம். நீங்க டிவி பார்க்காம பேசினாதான் ஈஸியா பேச முடியும். டிவி பார்க்கல. உங்க கேள்வி என்னன்னு கேட்கலாம். சரிங்க மேடம். உங்க கேள்வி என்னன்னு கேட்கலாம். ஹலோ. உங்க கேள்வி என்னன்னு கேளுங்க சார். கேள்வி ஒண்ணும் இல்லம்மா, இந்த கொரட்டை நைட்ல விடுறோம்ல, கொரட்டை, அது எதனால? இதுக்கும் ஆஸ்துமா இதுக்கெல்லாம் ஒன்றும் சம்பந்தம் இருக்கா? சில சமயம் நைட்ல தூங்கும் போது மூச்சு விட முடியாம போகுது. அதுக்கும் ஆஸ்துமாவுக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? சார் நீங்க நிகழ்ச்சியை பாருங்க, உங்க கேள்விக்கான பதில் டாக்டர் சொல்லுவாங்க. டாக்டர், முதல் நேயர் வந்து 15 வருஷமா அவருக்கு வீசிங் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. மெடிகேஷன்ஸ் எடுத்தா கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மெடிகேஷன்ஸ் எடுத்தா கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணலாம் டெஃபினட்டா. அவருக்கு சொல்றது பார்த்தா 15 வருஷமா இருக்கு. அவர் என்ன ஏஜ்னு எனக்கு ஐம் நாட் ஷுர். அவருக்கு 15 வருஷமா இருந்தா சீசனல் ஆஸ்மாவா இல்ல ஏதாவது ட்ரிகர் ஃபேக்டர்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அவர் வீட்டுல டஸ்ட் ரொம்ப அதிகமா இருக்கும், இல்ல ஏதாவது ஃப்ளவர்ஸ் வச்சிருக்காரா, இல்ல பெட்ஸ் ஏதாவது வச்சிருக்காரா. அவர் சொல்ற மெடிகேஷன் சீரோஃப்ளோ 215 சொன்னார். அது வந்து ஒரு கண்ட்ரோல் மெடிகேஷன் தான். டெஃபினட்டா அதை ரெகுலரா யூஸ் பண்ணணும். அது வீசிங் இல்லைனா கூட கண்டிப்பா அவங்க யூஸ் பண்ணணும். ஸோ அப்பதான் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா அதை குறைக்க முடியும் மெடிசனை. பட் கியூர் பண்ண முடியாது. அடுத்த நேருக்கு வந்து கொரட்டைக்கும் ஆஸ்துமாவுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இரவு நேரங்கள்ல மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆஸ்மா இருக்கவங்களுக்கு கொரட்டை தான் ஜாஸ்தி பாதிக்கப்படலாம். கொரட்டை பிரச்சனை தனி, அது ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவாங்க. அது நைட்டு வந்து கொரட்டை ஜாஸ்தி இருக்கும், நைட்டு மூச்சு திணறி எந்திரிப்பாங்க சம்டைம்ஸ். அது எப்படின்னா என்ன பண்ணுன்னா, நம்ம பிளட்ல இருக்க ஆக்சிஜன்லாம் எல்லாமே கம்மி பண்ணிடும். கொரட்டை விடுறதுனால கொஞ்ச நேரம் மூச்சு விடாமலே இருப்பாங்க. ஸோ அது வந்து எப்படி டெஸ்ட் பண்ணுவோம், ஸ்லீப் ஸ்டடின்னு சொல்லுவோம். அதை ஸ்லீப் ஸ்டடின்னு பண்ணி அதுக்கப்புறம் ஒரு மிஷின் மாதிரி வச்சு அந்த கொரட்டையை நிறுத்தலாம். இந்த கொரட்டைனால என்ன பாதிப்பாருது, இந்த ஆக்சிஜன் கம்மியாகல. இந்த ஆக்சிஜன் கம்மியாச்சுன்னா நம்ம ஹார்ட்டுக்கு, லங்ஸுக்கு, பிரெயினுக்கு, எல்லா உறுப்புக்கும் ஆக்சிஜன் கம்மியாகுது. ஸோ அதனால சுகர் கண்ட்ரோல் ஆகாது, சில பேருக்கு பிபி கண்ட்ரோல் ஆகாது, ஹார்ட் அட்டாக் ஜாஸ்தி வரலாம், இல்லை வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரோக், அந்த மாதிரி வியாதிகள் அதிக வாய்ப்புண்டு, அதிக ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இதெல்லாம். தொடர்ந்து பேசலாம் டாக்டர். இடைவேளைக்கு பிறகு நேயர்களே, செக்அப் நிகழ்ச்சியில் ஒரு இடைவேளை, தொடர்ந்து இணைந்திருங்கள்.
செக்அப் நிகழ்ச்சி தொடர்கிறது. நேயர்கள் இணைப்புல இருக்காங்க, பேசலாம். வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. அரங்கிருந்து பேசுறது. வணக்கம். வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். உங்க பேர் சார்? ரகுபதி மேடம், குடியாத்தம், வேலூர் மாவட்டம் குடியாத்துல பேசுறேன் மேடம். உங்க கேள்வி சார்? மேடம், என்னுடைய பேரை 2 வயசு ஆகுது மேடம். அவன் இப்போ 10ஆம் தேதி நைட்டு 3 மணிக்கு பயங்கர வீசிங் சத்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கு மேடம். ஆஸ்துமா வரதுக்கு சான்சஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது குணப்படுத்த முடியுமா சார்? நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, உங்க கேள்விக்கான பதில் கிடைக்கும். இன்னொரு நேயர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. அரங்கிருந்து பேசுறது. ஹலோ, வணக்கம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன? வணக்கம். நீங்க டிவி பார்க்காம பேசினாதான் உங்க கேள்வியை தெளிவா கேட்க முடியும். ஹலோ சார், நீங்க போன்ல கான்சென்ட்ரேட் பண்ணி பேசுங்க, உங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணுங்க. ஹலோ மேம், 2 பழக்கம் இருக்கு எங்க வீட்டுக்காருக்கு. ஹலோ மா, கொஞ்சம் தெளிவா. எத்தனை வருஷமா என்ன ப்ராப்ளம்? 2 வருஷம் பழக்கம் இருக்கு மேம். இப்ப தொடர் இருமல் இருக்கு, வெயிட் லாஸா இருக்கு. அது என்ன ப்ராப்ளம் தெரிஞ்சுக்கலாமா மேடம்? 2 வருஷமா அவருக்கு என்ன இருக்கு? வீசிங் இருக்கா, ஆஸ்துமா இருக்கா? இல்ல அதெல்லாம் இல்ல மேம், தொடர் இருமல் இருக்கு, சளி இருக்கு, வெயிட் லாஸ் ஆயிருக்கா உங்களுக்கு? 2 வருஷமாவே வா? 2 வருஷமா சிகரெட் பிடிக்கிறாங்க. சிகரெட் பிடிச்ச பிறகு இப்ப வெயிட் லாஸ் ஆயிருக்கு, சளி இருமல் இருக்கு மேம். சிகரெட்டை நிறுத்த முடியுமா? நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கம்மா, உங்க கேள்விக்கான பதில் கிடைக்கும். இன்னொரு நேர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யாருங்க இருந்து பேசுறது? வணக்கம். ஹலோ, வணக்கம் மேம். உங்க பேர் சொல்லுங்கம்மா, உங்க கேள்வி என்ன? வணக்கம். நீங்க இணைப்புல இருக்கீங்க. டிவி பார்க்காம பேசினா சுலபமா பேச முடியும். தொடர்ந்து பேசலாம் டாக்டர். முதல் நேருக்கு 2 வயசுல ஒரு பேரன் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. வீசிங் ப்ராப்ளம்னால அட்மிட் பண்ணிருக்காங்க. இப்போ வீசிங் ஃபர்தரா அவருக்கு ஆஸ்துமாவா வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏர்லியர் ஸ்டேஜ்ல இதை கியூர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இது ஆஸ்மான் இவ்வளவு சீக்கிரம் சொல்ல முடியாது. ப்ரீ ஸ்கூல் வீஸ்னு சொல்லுவாங்க. இது எப்படி கண்ட்ரோல், இப்பயே மெடிகேஷன் ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு எந்த மாதிரி அடிக்கடி வருதா, இல்ல இல்ல எப்பயாவது தான் வருது, இல்ல வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி வருதா, இல்ல இல்ல சளி பிடிச்சாலே வருதா, இல்ல மாசம் வருதா, இந்த மாதிரிலாம் செக் பண்ணிட்டு ஸோ அது தகுந்த மாதிரி இப்பவே மெடிகேஷன், குழந்தைங்களுக்கும் மெடிகேஷன் எடுத்தா டெஃபினட்டா அது பிஃபோர் ஸ்கூல் கோயிங் ஏஜ்லேயே அவங்க கியூர் பண்ணிடலாம். கியூர் பண்ண கண்ட்ரோல் பண்ணிடலாம். அவங்க லேட்டரா வர வாய்ப்பு அது போக போக தான் தெரியும். அது அவங்களை திருப்பி செக்அப் பண்ணி திருப்பி வர சொல்லி சில டெஸ்ட்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியும். இப்போ வீசிங், ஆஸ்துமா எதுவாக இருந்தாலும் ஏர்லியர் ஸ்டேஜ்லேயே கியூர் பண்ண முடியாது டாக்டர். ஏன்னா கொஞ்சம் சிவியர் ஆனதுக்கு அப்புறம் அது கியூர் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ணலாம். பட் ஏர்லியர் ஸ்டேஜ்ல நம்ம அதை கண்டுபிடிச்சிட்டோம்னாலும் அதை கண்ட்ரோல் அந்த ஏர்லியர் ஸ்டேஜ்லேயே கண்ட்ரோல் பண்ணிட்டா தான் அவங்களுக்கு ஃபியூச்சர்ல எதுவும் பிரச்சனை வராம இருக்கும். ஸோ இது என்ன தொடர்ச்சியா இருக்கிற பிரச்சனை. இது மெயினா ஒரு அலர்ஜி ரெஸ்பான்ஸ் தான். முக்கால்வாசி சைல்ட்ஹுட்லேயே டெவலப் பண்றது இல்லை. சில பேர் அவங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கலாம், அவங்க தாத்தாக்கு யாருக்காவது இருக்கலாம். ஸோ அவங்ககிட்ட அதே மாதிரி அலர்ஜி ரெஸ்பான்ஸ் இவங்களுக்கும் வரலாம். ஸோ ஒரு மில்க் சாப்பிட்டாலோ இல்லை ஒரு ஃப்ரூட் சாப்பிட்டாலோ சில பேருக்கு அந்த மாதிரி வரும். ஸோ இது கண்ட்ரோல் டெஃபினட்டாக ஏர்லியராக அதெல்லாம் அவாய்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணால் டெஃபினட்டாக கேன் பி கியூர்ட். இப்போ அடுத்த நேருக்கு 2 வருஷமா சிகரெட் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கண்டினியூஸா இப்போ ரீசெண்ட் டேஸ்ல தொடர் இருமல், வெயிட் லாஸ் இருக்கு அப்படின்னாங்க. எதனால இருக்கும் டாக்டர்? அவர் அப்படி பார்த்தா நம்ம அது நிறைய நோய்க்கான அறிகுறி. அது டிபியாவும் இருக்கலாம், இல்ல சம்டைம்ஸ் கேன்சரா கூட இருக்கலாம். 2 வருஷமா இருக்குன்றாரு. ஏன்னா டிபியா இருந்தா டெஃபினட்டா அவங்க எக்ஸ்ரே எடுத்து பார்த்து ஒரு சளி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அந்த எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாலே இல்ல மத்த நோய் ஏதாவது இருந்தா கூட கண்டிப்பா தெரிய வாய்ப்பு உண்டு. அடுத்து சிகரெட் ஸ்மோக்கிங் பத்தி கேட்டாரு. சிகரெட் ஸ்மோக்கிங் கண்டிப்பா நிறுத்த முடியும். இது ஃபர்ஸ்ட் அவங்களோட மோட்டிவேஷன் ஃபர்ஸ்ட் கண்டிப்பா வேணும். அதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட். இது 50% மெடிகேஷன் இருந்தா கூட 50% அவங்களோட ஒரு மோட்டிவேஷன் இருந்தாதான். ஃபர்ஸ்ட் இனிஷியலா சூயிங்கம் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் இதுவும் சரி வரலனா தான் மருந்துகளுக்கு போகும். அது மாதிரி தான் பண்ண முடியும். ஸோ செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தால் தான் சிகரெட் ஸ்மோக்கிங் ஸ்டாப் பண்ண முடியும். டிபி பற்றி பேசிட்டு இருந்தோம் டாக்டர். இப்போ டிபி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ டிபி வந்துருச்சுன்னா மற்றவங்களுக்கு அது ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கணும், நம்மளுக்கே வராமல் இருக்கிறதுக்கு நாம எப்படி கொஞ்சம் ப்ரிகாஷியஸாக இருக்கணும்? ஓகே, இப்போ டிபி ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா அவர் 6 மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும். அவர் அட்லீஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் 2 monthsக்காவது அவருக்கு பரவக்கூடிய வியாதியாக இருக்கும். அது மற்றவங்களுக்கு ஈஸியாக பரவும் அவரோட சளி இல்லை இல்லையா வந்தாலே. ஸோ அவங்க ஒரு மாஸ்க் போட்டுக்கிறது நல்லது. மாஸ்க்னா ஒரு சாதாரண மாஸ்க் கூட பத்தாது, N95 மாஸ்க்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாஸ்க் போட்டுருவோம். அப்புறம் கூட இருக்கிறவங்கலாம் கொஞ்சம்
கொஞ்சம் பக்கத்துல தூங்க வேணாம் அந்த மாதிரிலாம் சொன்னா உங்களுக்கு டெஃபினட்டா பரவ வாய்ப்பு கம்மி தான். தொடர்ந்து பேசலாம் டாக்டர். நேயர்கள் இருக்காங்க. வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யார் இருந்து பேசுறது? வணக்கம். ஹலோ மேம். வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன? மேம், நான் சேலம்ல இருந்து உமா பேசுறேன். உங்க கேள்விமா? என்னோட ரிலேஷன் பொண்ணுக்கு வந்து 12 இயர்ஸ் ஆகுது. அவளுக்கு வந்து ரொம்ப சளி சிவியரா இருந்தப்போ இப்ப செக்அப் போனோம். ஆஸ்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு இப்ப வந்து அவங்களால மத்தவங்களுக்கு ஏதாவது ஸ்ப்ரெட் ஆகுமா அப்படின்னு எனக்கு கேட்கணும். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, உங்க கேள்விக்கான பதில் கிடைக்கும். இன்னொரு நேயர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யாருங்கிறது பேசுறது? வணக்கம் மேடம். வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன? உசேன் மதுரையில இருந்து பேசுறேன் மேடம். உங்க கேள்வி சார்? ஒய்ஃபுக்கு நைட்டு தூங்கும் போது மூச்சு அடைக்குது மேடம். ஓகே சார். தலைவலி வருது, அடிக்கடி தலைவலி வருது அவங்களுக்கு. அவங்களுக்கு என்ன வயசாது சார்? வயசு 32 மேடம். எத்தனை வருஷமா அந்த ப்ராப்ளம் இருக்கு சார்? இது ஒரு 6 மாசமா இருக்கு மேடம். சார், நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, உங்க கேள்விக்கான பதில் கிடைக்கும். டாக்டர், முதல் நேருக்கு வந்து 12 வயதுல ஒரு குழந்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து சளி வந்து சிவியரா இருந்ததுனால அவங்களுக்கு ஆஸ்துமா இருக்கு அப்படின்னு டயக்னோஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஆஸ்துமா வந்து கம்யூனிகபிள் டிசீஸா அப்படின்னு கேக்குறாங்க. ஐ மீன் பரவுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆஸ்மா வந்து ஒருத்தர்ல இருந்து இன்னொருத்தருக்கு பரவாது. இது ஒருத்தவங்களோட உடம்பு சம்பந்தமா அதுதான். ஏன்னா அது அலர்ஜி ரெஸ்பான்ஸ் தான். ஸோ டெஃபினட்டா அது வந்து பரவக்கூடிய நோயே கிடையாது. இது அவங்கவுங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தா டெஃபினட்டா இது அவங்களுக்குள்ளேயே தான் இருக்கும், கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ யாருக்கும் ஒன்றும் பரவ வாய்ப்பே இல்லை. அடுத்த நேருக்கு வந்து அவங்களோட மிஸ்ஸஸ்க்கு கேட்டிருந்தாங்க. 37 வயது ஆகுது சொல்லியிருந்தாங்க. மூச்சு அடைக்குது, தலைவலி 6 மாசமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது என்ன ப்ராப்ளமா இருக்கும்? ஜஸ்ட் மூச்சு அடைக்குது வெறும்னா அந்த மாதிரி ஒரு அறிகுறி வச்சு நம்ம என்னன்னு சொல்ல முடியும். நிறைய காரணனால மூச்சு அடைக்கலாம். இது வந்து லங் ப்ராப்ளம்னால, நுரையீரல் பிரச்சனையாலும் இருக்கலாம், இல்லை இருதய பிரச்சனையா இருக்கலாம். அவங்க ஆனா ஏஜுக்கு வந்து 36 தான் சொன்னாங்க. ஸோ அந்த இருதய பிரச்சனை அவ்வளவு சீக்கிரம் பார்க்க முடியாது. ஸோ நுரையீரல் காரணங்கள் நிறைய இருக்கலாம். ஸோ அவங்க பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்றது தான் நல்லது அவங்களுக்கு. டாக்டர், இப்போ ஸ்மோக்கிங் பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். புகைப்பழக்கத்தை வந்து நிறுத்துறதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கா? இப்போ செல்ஃப் கண்ட்ரோல் ஒரு பக்கம் இருந்தாலும் ட்ரீட்மெண்ட்ஸ் அதுக்கு வந்து முறையா ப்ராப்பரா இருக்குங்க? அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் பண்ண முடியும். அது ஃபர்ஸ்ட் இனிஷியலா தான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் வந்து அட்வைஸ் பண்ணுவோம் உங்களுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு நிஜமாலே நிறுத்தணுமா, இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் இருக்கான்னு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து தான் வந்து ஒரு சூயிங்கம் இல்ல பேச்சஸ் இந்த மாதிரி ஸ்ப்ரே எல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து கொடுத்து பார்ப்போம். இதுல வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுதான்னு. இல்ல இதுலயும் முடியலன்னா தான் அடுத்த லெவலுக்கு போவோம். அதான் மெடிகேஷன் நிறைய வகையான மெடிகேஷன் இருக்கு. ஸோ அந்த மெடிகேஷன் ஒரு குறிப்பிட்ட கோர்ஸ் ஆஃப் டைம் அவங்க எடுத்தாங்கன்னா டெஃபினட்டா அந்த புகைப்படத்துல இருந்து வெளியே வந்துட முடியும். டாக்டர், இப்போ இந்த புகைப்பழக்கத்திலிருந்து வெளில வரதுக்கு நிறைய சூயிங் கம்ஸ்லாம் இருக்கு, ஆன்டி நிகோட்டின் சூயிங் கம்ஸ்லாம் இருக்கு. இப்போ அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த புகைப்பழக்கத்திலிருந்து வெளில வரதுக்கு? சூயிங் கம் தான் இனிஷியல் ஸ்டார்டிங் தெரப்பி. அதுதான் சூயிங் கம்ஸ் அண்ட் அந்த ஸ்ப்ரே எல்லாமே ஒரே கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் தான். ஸோ அதுல வந்து இனிஷியலா நல்ல மோட்டிவேட்டடா இருந்து அதிலே பண்ணிட்டாங்கன்னா டெஃபினட்டா மெடிகேஷன் போற ஸ்டேஜஸ் வாய்ப்புகள் வர கம்மி தான். டாக்டர், இப்போ நம்ம இது ஆஸ்துமா பத்தி பேசணும், வீசிங், அடுத்து டிபி, இப்போ நிமோனியா வந்து அதை பத்தி பேசலாம்னு இருக்கேன். இப்போ நிமோனியா அப்படின்றது என்ன டாக்டர்? எதனால வருது? இதுக்கான சிகிச்சை முறைகள்லாம் எப்படி இருக்கு டாக்டர்? ஆஸ்மா வந்து நுரையீரல் காத்து பகுதியில அஃபெக்ட் பண்றது. நிமோனியானா நுரையீரலே அஃபெக்ட் பண்றது, நுரையீரலோட ஸ்ட்ரக்சர்லயே அஃபெக்ட் பண்றது. நிமோனியா வந்து மெயினா வந்து ஒரு இன்ஃபெக்ஷனால வருது. ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனா இருக்கலாம், ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். நிமோனியா வந்து அட் கரெக்ட் டைம்ல சீக்கிரமாவே டயக்னோஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து ரொம்ப நாள் இருக்கு, அறிகுறிலாம் ரொம்ப நாள் இருக்காது, கொஞ்ச நாள் தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு ஃபீவர், நல்ல ஜுரம் அதிகமா இருக்கும், குளிர் ஜுரம் மாதிரி இருக்கும், இல்ல நெஞ்சு வலி வரும், அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படலாம், இரும்பல் சளி, ரத்தம் வரலாம் இரும்பும் போது. கொஞ்ச நாள் டியூரேஷன்ல, அதாவது மினிமம் 1 வீக்குள்ள அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து சீக்கிரமா பார்த்து ஆன்டிபயோட்டிக் அட் ரைட் டைம் கொடுத்தா டெஃபினட்டா அவங்களுக்கு கியூர் பண்ணலாம். ஆல்சோ நிமோனியா வந்து எல்டர்லியில பார்த்தாங்கன்னா ரொம்ப ரிஸ்க் ஜாஸ்தி. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஈஸியா டிட்டீரியேட் ஆயிடுவாங்க. வென்டிலேட்டர், ஐசியூ அட்மிஷன் தேவைப்படும், அந்த மாதிரிலாம் வாய்ப்பு உண்டு. டிலே ஆச்சு. ஏர்லி ஸ்டேஜ்ல பார்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. பெட்டர். நேயர்கள் இருக்காங்க டாக்டர், பேசலாம். வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யார் இங்க இருந்து பேசுறது? வணக்கம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன? மேடம், என் பேர் ரவிங்க. உங்க கேள்வி சார்? திருப்பூர் மாவட்டத்துல பேசுறேன். உங்க கேள்வி என்னன்னு சொல்லலாம். மேடம், எனக்கு வந்து கொஞ்ச நாளா வந்து எங்க அப்பா வந்து டிபில இருந்தாரு. சோ உங்க கேள்வி கொஞ்சம் தெளிவா கேட்டீங்கன்னா சொல்ல வசதியா இருக்கும். ஓகே மேடம், ஓகே. எனக்கு சளி எப்பவுமே இருக்கு, தொண்டையில எச்சதுக்கும் சளி இருக்கு. சில நேரத்துல வந்து அதாவது நடக்கணும், வாக்கிங் மூச்சு வாங்குற மாதிரி வருங்க. அவ்வளவுதான். பிரஷர் மாத்திரை எடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கு வயசு 50 மேடம். 51 மேடம். ஓகே சார்.
அது சில நேரத்துல வந்து வீசிங் டப்பு மாதிரி வருங்க. ஆனா வந்து நார்மல் ஆயிக்கும். ஒரு சாப்பிடாம இருந்து அந்த மாதிரி வரும், அப்புறம் நார்மல் ஆயிக்கும். சுடுதண்ணி குடிச்சு நார்மல் ஆயிக்குங்க. சளி மட்டும் சளி வந்துகிட்டே இருக்குங்க. சரி, எத்தனை வருஷமா உங்களுக்கு இந்த சளி தொல்லை இருக்கு? ஒரு 10 வருஷமா இருக்குங்க மேடம். 10 வருஷமா இருக்கு. ஆனா எந்த கம்ப்ளைண்ட் வர்றது நானும் மாத்திரை அடிக்கிறது போய் 2 மூட்டை உடனே கொடுத்துங்க. ஆனா டாக்டர் வந்துட்டு உங்களுக்கு வந்து சாதாரண சளி தான் அப்படின்ட்டாங்க. சளி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் ரோட்ல சாலை பணியாளர் வேலை செய்யறேங்க. ரோட்ல டஸ்ட் சாலை பணியாளர் வேலை செய்யறதுனால அந்த உங்களுக்கு அந்த டஸ்ட் அலர்ஜினால உங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சார், நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, உங்க கேள்விக்கான பதில் கிடைக்கும். இன்னொரு நேயர் இருக்காங்க, பேசிடலாம். வணக்கம், இந்த செக்அப் நிகழ்ச்சி யாருங்கிறது பேசுறது? வணக்கம் மேடம். சார், அவங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு பேசுனீங்கன்னா ஈஸியா பேசலாம். டிவி வால்யூம் இல்ல மேடம். ஹலோ மேடம். சார், நீங்க பேசுறது நல்லா எக்கோ அடிக்குது சார். கேக்கலையா? சார், உங்க கேள்வி என்னன்னு கேட்கலாம். உங்க டிவி வால்யூமை கம்மி பண்ணிடுங்க. சார், போன காலருக்கு வந்து சளி பிரச்சனை இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க ஒரு 10 வருஷமா. இப்போ வீசிங் மாதிரி வருது, கொஞ்ச நேரம் இருக்கு, ஹாட் வாட்டர் குடிச்சா சரியாயிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் கிட்ட போகும்போது கூட வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல் இருக்கு. ஸோ இவருக்கு என்ன பிரச்சனை இருக்கும் டாக்டர்? இப்போ 51 வயது ஆகுது அப்படின்னு. இப்போ அவர் சளி வந்து முக்கால்வாசி தொண்டையில் இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ தொண்டை மற்ற சைனஸ் பிரச்சனை இந்த மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி சளி இருந்துகிட்டே இருக்கும். சளி வந்து சைனஸ்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஸ்லோவா நுரையீரலேருந்து அஃபெக்ட் ஆகி அந்த மாதிரி ஏதாவது வீசிங் வருதான்னு தெரியல. ஸோ அது வந்து சைனஸ் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணால் டெஃபினட்டாக அவங்களுக்கு அந்த இரும்பல்லேருந்து இது வரும். அதை தவிர்த்து அவங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் லேட் ஆன்சர் ஆஸ்மான்னு கூட சொல்லுவோம். புகைப்பழக்கம் இல்லைனா கூட லேட் ஆன்சர் ஆஸ்மா வர வாய்ப்பு உண்டு. லேட் ஆன்சர் ஆஸ்மா அது வந்து எந்த வயசுல வேணா வரலாம். அது வந்து மற்ற ஃபேக்டர்ஸ் ஏதாவது, இப்போ சில பேருக்கு வந்து ரிஃப்ளெக்ஸ் அசிடிட்டி இருக்கும். அசிடிட்டினால கூட ஆஸ்மா வந்து ஜாஸ்தி ஆக வாய்ப்பு உண்டு. இல்லை அவங்க வீட்டில் ஏதாவது டஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கா, இல்லை வந்து அவங்க இருக்கிற வீடு வந்து சுற்றிய ரொம்ப டஸ்ட் ஜாஸ்தி இருக்கு, அதெல்லாம் வந்து ஜாஸ்தியாக இருக்குதான்னு பார்க்கணும். அதை செக் பண்ண தான் பண்ண முடியும். தொடர்ந்து பேசலாம் டாக்டர். இடைவேளைக்கு பிறகு நேர்களை செக்அப் நிகழ்ச்சியில் ஒரு இடைவேளை, தொடர்ந்து இணைந்திருங்கள். செக்அப் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். நேயர்கள் இணைப்புல இருக்காங்க, பேசிடலாம். வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யாருங்க இருந்து பேசுறது? ஹலோ, வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன? என் பேர் அசோக், நான் பெங்களூர்ல இருந்து பேசுறேங்க. உங்க கேள்வி சார்? சார், இது மேடம், இது என்னோட சன்னு 16 இயர்ஸ் ஓல்டு, 16 வயசு. ஓகே. பிறந்ததுல இருந்து கொஞ்சம் வீசிங் இருந்தது. இப்போ பாஸ்ட் 2 இயர்ஸா ஸ்டாப் ஆயிருந்தது. இப்போ பாஸ்ட் 10 டேஸா மறுபடியும் வீசிங் ஆரம்பிச்சிருக்கு. என்னென்ன ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணோம், அப்புறமா செஸ்ட் கன்ஜஷன் வேற வந்திருக்கு, காஃப் பிளாக் ஆயிருக்கு, ப்ராப்பர் பிரீத்திங் வரல, அஸ்டலின்ட்டு இந்த நெபுலைசேஷன் எல்லாம் கொடுத்து பார்த்தோம், அப்போ கூட குணம் ஆக மாட்டேங்குது. என்ன உங்க ரெமெடின்ட்டு சொல்லுங்க சார். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, உங்க கேள்விக்கான பதில் கிடைக்கும். இன்னொரு நேயர் இருக்காங்க, பேசிடலாம். வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யாருங்கிறது பேசுறது? சொல்லிட்டு உங்க கேள்வி சார்? எனக்கு வந்துட்டு இப்போ டிபி இது இருக்கு, 6 months ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன் நானு. இப்போ வந்துட்டு சுகர் இருக்கிறதால வந்துட்டு எக்ஸ்ட்ரா 2 months எடுக்க சொல்லியிருக்காங்க.
இப்போ பல்லு பாத்தீங்கன்னாக்கா இந்த டேப்லெட் யூஸ் பண்றதால பல்லெல்லாம் சொத்தையா இருக்கு. ஒரு 4-5 பல்லு சொத்தையா இருக்கு. இந்த ஜஸ்ட் 6 months இது. அது என்ன பண்ணணும் சார்? உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது சார்? 49. சார் நீங்க சுகருக்கு டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறீங்களா? சுகர் டேப்லெட் இருக்கு. லாஸ்ட் ரீடிங் வந்துட்டு 80/132. ஓகே சார். சார் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, உங்க கேள்விக்கான பதில் கிடைக்கும். சார் முதல் நேருக்கு வந்து 16 வயதுல ஒரு மகன் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்தது பை பர்த். இப்போ ஒரு 2 இயர்ஸா வந்து ஸ்டாப் ஆயிருந்தது. பட் பாஸ்ட் 10 டேஸா மறுபடியும் வீசிங் இருக்கு அப்படின்னு வந்திருக்கு அப்படின்னாங்க. அவருக்கு வந்து என்ன மாதிரியான டயட்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கொஞ்சம் பிளாக் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவருக்கான பதில். அவருக்கு வந்து இன்னும் அலர்ஜி இருக்குன்னு என்னால் சொல்ல முடியாது. அது டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் அலர்ஜன் டெஸ்டிங்னு இருக்கு. ஒரு ஃப்ரூட்ஸ்க்கு இல்லை வீட்டில் இருக்க டஸ்ட்டுக்கு ஏதாவது அலர்ஜன் டெஸ்டிங் பண்ணி பார்த்தா தான் எதை அவாய்ட் பண்ண முடியும்னு சொல்ல முடியும். ஈவன் ஃபார் ஃபுட்ஸ் ஆல்சோ. ஃபுட்ஸ் கூட அது மாதிரி தான். ஸோ அவர் வந்து மெடிசன் சொல்லிட்டு இருந்தாரு. அவர் வந்து மெயினாக அஸ்தலன் யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அஸ்தலன் மெடிக்கேஷன் இப்போ அவ்வளோவா கண்ட்ரோல் மெடிக்கேஷன் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அஸ்தலன் வந்து ஒரு ரெஸ்கியூ மெடிக்கேஷன் தான். ரெஸ்கியூனா வரப்போ திடீர்னு இப்போ எங்கேயாவது வெளியே இருக்காங்க, திடீர்னு அவசரத்துக்கு தேவை, எப்பயாவது வருது, அப்போ ஒரு வாட்டி அந்த நெபுலைசேஷனோ இல்லை பஃபோ அது யூஸ் பண்ணால் அப்போ வந்து சரியாகும். ஆனால் திருப்பி வர வாய்ப்பு உண்டு. ஸோ அவங்களுக்கு தான் வந்து மெயினாக இந்த கண்ட்ரோல் மெடிக்கேஷன்ஸ் கொடுக்கணும். கண்ட்ரோல் மெடிக்கேஷன் அஸ்தலன் தவிர மற்ற மெடிக்கேஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ இதை கொடுத்தா தான் அவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும் ஒரு ரெகுலர் பீரியட் ஆஃப் டைம். அட்லீஸ்ட் ஒரு வீசிங் இல்லைனா கூட அவங்க எடுக்கணும். ஒரு 3 months எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு குறைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு மெடிக்கேஷன் இல்லாமல் ஸ்டாப் பண்ண முடியும். அதே மாதிரி போன நேருக்கு வந்து டிபி இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. 6 மாதமா அவருக்கு வந்து டயபெட்டிஸும் இருக்கு. ஸோ அவருக்கு வந்து பற்கள் சொத்தை ஆகுது இந்த மாதிரி டேப்லெட்ஸ் இருக்கிறதுனாலே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவருக்கு 49 வயது ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால பற்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா டாக்டர்? ஒரு டயபெட்டிஸ்னால டிபி டெஃபினட்டா வர வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா நம்ம இம்யூனிட்டி கம்மியாயிடுது டயபெட்டிஸ்ல இருக்கிறதுனால. ஸோ டிபி வந்து ஈஸியா நம்மளுக்கு அட்டாக் ஆயிடும். ஸோ அவர் ஏற்கனவே 6 மாசம் மாத்திரை எடுத்துருந்துருக்காரு. இன்னும் 2 மாசம் கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வந்து இன்னும் டிபி கிருமி இருக்க வாய்ப்பு உண்டு. அதனால தான் கண்டினியூ பண்ண சொல்லியிருப்பாங்க. இல்ல சம் எக்ஸ்ரேல வந்து எதுவும் மாற்றங்கள் இல்லாதனால கண்டினியூ பண்ண சொல்லியிருக்கலாம். அவர் பற்கள் சொத்தையாத காரணம் மாத்திரனால கண்டிப்பா இருக்காது. வேற ஏதாவது இருந்தா உங்க லோக்கல் டாக்டர் கிட்ட செக் பண்ணி அவங்க செக் பண்ணலாம். தொடர்ந்து பேசலாம் டாக்டர். நேர்கள் இருக்காங்க. வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யாருங்கிறது பேசுறது? வணக்கம். வணக்கம் மேடம். வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன? என் பேர் மணிகண்டன் மேடம். உங்க கேள்வி சார்? ஹலோ வணக்கம், உங்க கேள்வி என்னன்னு கேட்கலாம். இல்ல மேடம், எனக்கு டிபி இருந்தது. இப்போ வந்து 8 மாசம் டேப்லெட் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மறுபடியும் கண்டினியூ மாரி ஒரு ஃபீலிங் ஆகுது. என்ன பண்ணலாம் மேடம்? சார் மறுபடியும் கண்டினியூ மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. சார் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, உங்க கேள்விக்கான பதில் கிடைக்கும். இன்னொரு நேயர் இருக்காங்க, பேசிடலாம். வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யாருங்கிறது பேசுறது? வணக்கம் டாக்டர். முதல் நேருக்கு வந்து டிபி இருந்துதான் 8 months வந்து ப்ராப்பர் மெடிகேஷன்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் டிபி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? டிபி சம்டைம்ஸ் சில பேருக்கு என்ன பண்ணும், ஒரு தழும்போட தான் வந்து ஹீல் ஆகும். டிபி ஹீல் ஆகுறதே ஒரு தழும்போட தான் ஹீல் ஆகும். சில பேருக்கு ஒண்ணுமே இல்லாம ஹீல் ஆயிடும். சில பேர் இந்த சுகர் இருக்கிறவங்க, இல்ல சரியா மாத்திரை சாப்பிடாதவங்க, விட்டு சாப்பிடுறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தழும்பு ஏற்படலாம் நுரையீரல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு தழும்பு ஏற்பட்டுச்சுனாலே நுரையீரல்ல இருமல், சளி, மூச்சு திணறல், வீசிங் பிரச்சனை கூட வரலாம். டிபினாலேயே ஒரு வீசிங் ப்ராப்ளம்னால கூட வரும் அது. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ அவர் சொல்றது பார்த்தா டிபி அவர் திருப்பி வந்திருக்கான்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்றார். அதுக்கு வந்து திருப்பி சளி டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இப்போ சப்போஸ் சளி வரல, அவருக்கு சளி வரலன்னா தான் உள்ள ஏதாவது எண்டோஸ்கோப்பி மாதிரி பிராங்கோஸ்கோப்பின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவருக்கு இன்னும் கிருமி இருக்கு, இல்லை டிபி தவிர வேற ஏதாவது கிருமி இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது வளருதா செக் பண்ணி சொல்ல முடியும். டாக்டர், இந்த டிபி வந்து வரதுக்கான காரணம் என்ன? யார் யாருக்கெல்லாம் இது வந்து அதிகமா வருது டாக்டர்? டிபி வருது யூஸ்வலா வந்து அந்த சரியா மேல் நியூட்ரிஷன், அதாவது சரியா சாப்பிடாதவங்க, எஸ்பெஷலி பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்றவங்க, அதை தவிர்த்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, இல்லை மற்ற நோய்கள் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கனால அவங்களுக்குலாம் டிபி ஈஸியா வந்துடும். இப்போ இ சிகரெட்ஸ் பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நம்ம கூட பேசும்போது கூட சிகரெட்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் நிறைய விஷயம்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. ஆன்டி நிகோட்டின், சீவிங் கம், அதெல்லாம் கூட பேசியிருந்தோம். ஸோ இப்போ வந்து இ சிகரெட்ஸ் பற்றி சொல்லுங்கள் டாக்டர். அப்படின்னு என்னது? இ சிகரெட்ஸ் வந்து ஆஃப் லேட் இப்போ தான் ரொம்ப நம்ம ஊரில் இப்போ தான் நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இதை வந்து ஒரு சப்ஸ்டியூட்டாக வச்சுருக்காங்க சிகரெட் ஸ்மோக்கிங்னால. அந்த இ சிகரெட்ஸ் இப்போ என்னன்னா நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. ஸோ அது வந்து நுரையீரல் டெஃபினட்டா அஃபெக்ட் ஆகும். இன்ஃபேக்ட் ஒரு லாஸ்ட் மந்த் தான் வந்து யூஎஸ்ல, இங்கே இல்லை நம்ம ஊர்ல இல்லை, யூஎஸ்ல வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு அஃபெக்ட் ஆச்சு. எமர்ஜென்சி வர வேண்டியதா இருந்தது, நுரையீரல் ப்ராப்ளம் இருக்கிறதுனால, மூச்சு திணறல், இந்த மாதிரிலாம். ஸோ இது வந்து இன்னும் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட்டும் ஆல்மோஸ்ட் இப்போ அதை பேன் பண்ற ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க இ சிகரெட்ஸ். ஸோ
ஸோ இ சிகரெட்ஸ் டெஃபினெட்லி வந்து ஒரு சப்ஸ்டியூட் இன்ஜூரியஸ் தான். இட் இஸ் நாட் அ சப்ஸ்டியூட் ஃபார் சிகரெட்ஸ். தொடர்ந்து பேசலாம் டாக்டர். நேயர்கள் இருக்காங்க. வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யார் இங்க இருந்து பேசுறது? வணக்கம். ஹலோ மேடம், நாங்க பட்டுக்கோட்டையில இருந்து பேசுறோம். உங்க கேள்விமா? என் பொண்ணுக்கு சளி ப்ராப்ளமா இருக்கு. போன வருஷம் வந்து போய் செக்அப் பண்ணி பார்த்ததுக்கு வீசிங் இருக்குமா அப்படின்னாங்க. இருமல் வந்துச்சுன்னா அவ்வளவு சீக்கிரம் குறையவே குறையாது மேடம். அப்புறம் பார்த்துட்டு அது சம்பந்தமா டாக்டரை பார்த்துட்டு நெப்ளசர் வச்சாதான் குறையும், கொஞ்சம் கொஞ்சமா தான் சரியாகும், 10 நாள் வரைக்கும் ஆகுமா அதுக்கு சளி ப்ராப்ளம் குறைய அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து முழுமையா கியூர் பண்ணிடலாமா? நெப்ளசர் வைக்கிறதுனால நுரையீரலுக்கு எதுவும் பாதிப்பு இருக்காதா மேடம்? ஆமா, உங்க பொண்ணுக்கு என்ன வயசுமா? வயசு 5 ஆகுது மேடம். நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, உங்க கேள்விக்கான பதில் கிடைக்கும். இன்னொரு நேயர் இருக்காங்க. வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யார் இங்க இருந்து பேசுறது? ஹலோ, வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன? சார் வணக்கம். வணக்கம் மேடம், என் பேர் ஆறுமுகம். உங்க கேள்வி சார்? இந்த சாப்பிட்ட பிறகு சளி பாத்தீங்கன்னா தொண்டையில கரகரப்பு மாதிரி வருதுங்க. அது பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ரொம்ப நாள் சுடுதண்ணி தான் சாப்பிடுறேன். ஆனா இது பின்னாடி ஏதாச்சும் இந்த ஆஸ்மா இந்த மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளம் வருங்களா, இல்ல இது ஒரு கொஞ்ச நாள்ல நின்று போயிடுங்களான்னு கேக்குறேன். சார், உங்களுக்கு சிகரெட் ஸ்மோக்கிங் அந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருக்குங்களா? இல்ல, அந்த மாதிரி எல்லாம் பழக்கம் இல்லைங்க. உங்களுக்கு என்ன வயசு ஆகுது? ஒரு 42 ஆகுங்க. சார், நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, உங்க கேள்விக்கான பதில் கிடைக்கும். டாக்டர், இப்போ முதல் நேருக்கு வந்து 5 வயதுல மகள் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க, சளி இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க, கியூர் ஆக மாட்டேங்குது, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறதா போன வருஷம் டயக்னோஸ் பண்ணதா சொல்லியிருந்தாங்க. நெபுலைசர் வந்து கம்பல்சரி வச்சாதான் அது ஓரளவுக்கு வந்து எஃபெக்டிவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நெபுலைசர் கண்டினியூஸா யூஸ் பண்றதுனால ஏதாவது பிற்காலத்துல அந்த குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அவங்க? இல்ல, அவங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நெபுலைசர் அவங்க வந்து வரும்போது தான் வைக்கிறாங்க, அந்த மாதிரி தான் தோணுது எனக்கு. அவங்களுக்கு வீசிங் வரும்போது தான் வைக்கிறாங்க. ஸோ வீசிங் வரும்போது அந்த டியூரேஷன் மட்டும் வச்சா டெஃபினட்டா அது கண்ட்ரோல் ஆகாது. அந்த மெடிசன் யூஸ் பண்றதுனால டெஃபினட்டா சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அது வந்து ரொம்ப கம்மி. சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு, பட் ஆனா ரொம்ப கம்மி. ஆனா அந்த அதோட விளைவுகள், மெடிசன் எடுக்காத விளைவுகள் தான் ஜாஸ்தி அந்த சைடு எஃபெக்ட்ஸோட. ஸோ டெஃபினட்டா அவங்க மெடிசன் ரெகுலரா எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பீரியட் ஆஃப் டைம், ஒரு குறிப்பிட்ட டைம், ஒரு 6 months இல்லை என்னன்னு பார்த்துட்டு திருப்பி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மெடிசனை ஸ்டாப் பண்ண முடியுமா, இல்லை வேணும், இல்லை கண்டினியூ பண்ணணுமா அவங்க, அந்த மாதிரிலாம் டிசைட் பண்ணணும். ஸோ ஒரு பீரியாடிக்கலா ரெகுலர் செக்அப்லேயே இருக்கணும் இந்த மாதிரி ஆஸ்மா பேஷண்ட்ஸ் எஸ்பெஷலி. இப்போ நெக்ஸ்ட் நேர் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தொண்டை கரகரப்பு இருக்கு, ஹாட் வாட்டர் குடிச்சா அது ஓகே ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எனக்கு வந்து ஆஸ்துமா வருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அவருக்கு சொல்றது பார்த்தா ஆஸ்மா மாதிரி இல்லை. அவருக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வருதுன்னா அது டெஃபினட்டா அதான் அசிடிட்டி ரிஃப்ளெக்ஸ்னுவாங்க. இந்த ரிஃப்ளெக்ஸ்னாலே இரும்பல் யூஸ்வலா நிறைய வரும். அந்த சப்போஸ் அவருக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னா எண்டோஸ்கோபி, வயிற்று பகுதியில போய் பார்த்துட்டு அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா அதை பார்த்து செக் பண்ணா அதுக்கு அதை அட்ரஸ் பண்ணா டெஃபினட்டா அவருக்கு இருமல் குறைய வாய்ப்பு உண்டு. டாக்டர், நம்ம இ சிகரெட்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தோம். இ சிகரெட்ஸுக்கும் இப்போ நார்மல் சிகரெட்ஸுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன டாக்டர்? இ சிகரெட்ஸ் வந்து ஜஸ்ட் லிக்விட் ஃபார்ம்ல நிறைய பேர் யூஸ் பண்றாங்க, வேப்பரைசர்னு சொல்றாங்க. லிக்விட், அதுலயும் வந்து நிக்கோட்டின்லாம் இருக்கு அதுல. சோ அந்த நிக்கோட்டின் வந்து ஒரு ஹுக்கா மாதிரிங்களா டாக்டர்? ஹுக்கா அது டிஃபரெண்டா இருக்கு. ஆமா, இது வந்து இ சிகரெட்ஸ் வந்து ஒரு நிக்கோட்டின் லிக்விட் மாதிரி இருக்கும். அதை போட்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி ஸ்மால் ஹேண்டி இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கு. ஸோ அதை போட்டு யூஸ் பண்றாங்க. அது இன்ஃபேக்ட் இன்னும் நிறைய யூஸ் பண்றாங்க. சிகரெட்டோட இன்ஃபேக்ட் நிறைய இடத்துல ஓப்பன் ஸ்பேசஸ்ல யூஸ் பண்றது. அதனால அதுக்கும் சிகரெட்டுக்கும் சிகரெட்ல அந்த கெமிக்கல்ஸ், மற்ற கெமிக்கல்ஸ்லாம் கூட ஆட் ஆன் இருக்கு. பட் ஆனா இதுல வந்து அந்த கெமிக்கல்ஸ்லாம் கம்மியா இருக்கு. பட் ரெண்டுமே இன்ஜூரியஸ் தான். பட் இப்போ இ சிகரெட்னால வந்து என்னென்ன பாதிப்புகள் இருக்கு டாக்டர்? நுரையீரல் அஃபெக்ட் ஆகுது, நுரையீரலோட சில செல்ஸ்லாம் அஃபெக்ட் ஆகுதுதான். இதனால இரும்பல் ஜாஸ்தி ஆகுறது, சில உறுப்பினர்கள் கம்மி, இந்த எதிர்ப்பு சக்தி கம்மியாகி அதனால மற்ற நோய்கள் வர வாய்ப்புகள் அதிகம். டாக்டர், கொஞ்ச நேரம் முன்னாடி நிமோனியா பத்தி பேசிட்டு இருந்தோம். நிமோனியா பத்தி நீங்க நிறைய விஷயம் டிஃபைன் பண்ணியிருந்தீங்க. ஸோ இப்போ நிமோனியாவோட தொற்றுகள் வராம வந்து நம்ம எப்படி நம்மளை தற்காத்துக்க முடியும்? இப்போ நிமோனியா வராம இருக்குது வேக்சின்ஸ் அவைலபிளா இருக்கு. முக்காவாசி பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, குழந்தைகளுக்கு மட்டும்தான் வந்து வேக்சின் இருக்குன்னு. ஆக்சுவலா அடல்ட்ஸ்க்கும் இந்த மாதிரி வேக்சின் கண்டிப்பா இருக்கு. அதுவும் யாருக்கு இந்த மாதிரி வேக்சினேஷன் தேவைப்படும்னா, ஆஸ்மா இருக்கவங்களுக்கு, இல்ல நுரையீரல் நோய் இருக்கிறவங்களுக்கு, இல்ல வேற ஏதாவது டிரான்ஸ்பிளான்ட் பண்ண பேஷண்ட் அவங்களுக்கு இருக்கவங்க, சில மாத்திரை எடுத்துக்கிறவங்க, டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு, இந்த மாதிரி ஆளுக்களுக்கு டெஃபினட்டா வேக்சின் கண்டிப்பா பண்ணணும். பிளஸ் ஏஜ் மோர் தென் 65 இயர்ஸா இருந்தா டெஃபினட்டா வேக்சின் இருக்கு. எவ்ரி 5 இயர்ஸ்க்கு ஒரு வேக்சின் இருக்கு. அப்புறம் ஒன்ஸ் இன் அ லைஃப் டைம் ஒரு வேக்சின் இருக்கு. அப்புறம் இந்த காமனா பாக்குற இந்த பன்றி காய்ச்சல்லாம் சொல்றாங்க, அது வருஷம் ஒரு தடுப்பூசி, ஸ்வைன் ஃப்ளூ. ஆமா, அந்த வருஷம் ஒரு தடுப்பூசி போடணும். அது இந்த சீசனல் டைம்ல, இப்போ செப்டம்பர்ல மழை பெய்யுதுன்னா செப்டம்பர் மாசத்துல இருந்து அவங்க அடுத்த செப்டம்பருக்கும் இன்ஜெக்ஷன் எடுக்கணும். ஸோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி எடுக்கணும். ஸோ வேக்சின்ஸ் எடுத்தா வந்து நம்ம நிமோனியா, அந்த ஸ்வைன் ஃப்ளூ மாதிரியான டிசீஸ்ல இருந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். தொடர்ந்து பேசலாம் டாக்டர். நேயர்கள் இருக்காங்க. வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யாருங்கிறது பேசுறது? வணக்கம் மேடம். வணக்கமா, உங்க பேர் சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன? திருவாரூர்ல இருந்து நந்தினி பேசுறேன். உங்க கேள்விமா?
எனக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சளி ப்ராப்ளம் இருந்துச்சு. சரின்ட்டு நான் போய் பிரைவேட்டா பார்த்தேன் மேடம். நானு பார்த்ததுக்கு அவங்க வந்துட்டு உங்களுக்கு வீசிங் மாதிரி ஆஸ்மா மாதிரி இருக்கு அப்படின்னாங்க. அதை கட்டுக்குள்ளதான் வச்சுக்க முடியும், சுத்தமா சரியாக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் கொடுத்தாங்க. நானும் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுல இருந்து முக்கியமா இருமலுக்காக வேண்டிதான் நான் போனது. இருமல் அதோட அந்த கொடுத்த டேப்லெட் எல்லாம் கொடுத்தாங்க, சரியாயிடுச்சு. அதுல இருந்து கரெக்டா நார்மலா இருந்துச்சு, எதுவுமே பண்ணல. இப்போ ஒரு வாரமா தொண்டைலாம் ஒரு மாதிரியா கம்முனது மாதிரியே இருக்கு. ஆனா சளி வர மாட்டேங்குது. ஏதோ பேசுறது வந்து கம்மியா பேசுற மாதிரியா இருக்கு, கொனன்னு பேசுற மாதிரியே இருக்கு. உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுதுமா? எனக்கு 37 ஆகுது. இன்னும் நீங்க அந்த மெடிகேஷன்ஸ் மருந்தெல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்களா? இல்ல, அது முடிச்சிட்டு 1 year ஆயிட்டு விட்டுட்டேன். நானு கம்ப்ளீட்டா விட்டாச்சு. அதுல இருந்து எதுவுமே பண்ணல. எனக்கு டாக்டர் வந்து உங்களை விட சொன்னாங்களா இல்ல நீங்களா வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டீங்களா? இப்ப நான் விட்டு தான் போனேன் மேடம். ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை, 3 மாசத்துக்கு ஒரு தடவை போவேன். ஒரு வருஷத்துக்கு பிறகு 3 மாசத்துக்கு ஒரு தடவை, 4 மாசத்துக்கு ஒரு தடவை தான் போவேன். அதுக்கே ஒரு சத்தம் போட்டாரு, இந்த மாதிரி விட்டு வந்தீங்கன்னா இந்த நோய் வந்து கிளியர் ஆகாது அப்படின்னாரு. திருப்பி டேப்லெட் கொடுத்தாங்க. நான் 1 year சாப்பிட்டு இருந்தேன். அதுல இருந்து எதுவுமே பண்ணல. மாத்திரையும் தீரவும் நான் போகல மேடம். அதோட நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, உங்க கேள்விக்கான பதில் கிடைக்கும். இன்னொரு நேர் இருக்காங்க. வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யார் இங்க இருந்து பேசுறது? ஹலோ, வணக்கம் மேம். என் ஷாலினி. உங்க கேள்விமா? மேம், என்னன்னா வந்துட்டு எனக்கு இளைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் செக் பண்ணிட்டு சொன்னாங்க. அடிக்கடி சளி பிடிச்சிருது. அந்த சளி பிடிச்சிச்சு அப்படின்னா அது அப்படியே டைரக்டா இருமலா மாறிடுது. பயங்கரமா இருமல் வருது. டே அண்ட் நைட் இருமிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. 1 month 2 month வர கூட கண்டினியூஸா டெய்லி இருமல் இருக்க மாதிரி இருக்கு. சோ இதுக்காக நான் என்ன மெடிசின்ஸ் டேப்லெட்ஸ் என்ன எடுத்துக்கிட்டாலுமே அந்த ஒரு 2 month நல்லா இருப்பேன். மறுபடியும் அடுத்த மந்த் வந்துருது எனக்கு. அப்புறம் 1 மாசம் நல்லா இருப்பேன், மறுபடியும் இருமல் வந்துருது. இதே மாதிரி கண்டினியூஸா இப்படியே தான் போயிட்டு இருக்கு. சோ இது என்ன ரீசன்னால இப்படி இந்த சளி பிடிச்சி இருமல் வருது அப்படின்ட்டு தெரியல. சோ 2வது இப்ப நான் பிரெக்னெண்டா இருக்கேன். 2 month இப்பயும் அந்த இருமல் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. சோ இது என்ன ப்ராப்ளம் எனக்கு ஆக்சுவலா என்னன்னு தெரியல. இளைப்புன்னு சொல்லி சொன்னாங்க. லைட்டா இருக்குமா, ரொம்பலாம் இல்ல, அது லைட்டா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சோ இதுக்கு நான் நிறைய ஹாஸ்பிட்டல் நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்த்துட்டேன். பட் இது இருமலை கண்ட்ரோல் பண்ண முடியல. உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுதுமா? சொல்லுங்க. உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுதுமா? எனக்கு 28. நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, உங்க கேள்விக்கான பதில டாக்டர் சொல்லுவாங்க. இன்னொரு நேர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், இது செக்அப் நிகழ்ச்சி. யார் இங்க இருந்து பேசுறது? வணக்கம் டாக்டர், தொடர்ந்து பேசலாம். இப்போ முதல் நேயர் 1 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சளி தொல்லை இருந்ததா மெடிகேஷன்ஸ் எடுத்திருக்காங்க. மெடிகேஷன் எடுத்து ஓரளவு கியூர் கண்ட்ரோல் ஆயிருக்கு. இப்போ மறுபடியும் அவங்க அதை ஸ்டாப் பண்ணதுனால மறுபடியும் தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அது ஆஸ்துமா அப்படின்ற மாதிரியும் அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. 37 வயது ஆகுது அந்த பெண்மணிக்கு அப்படின்னு. அவங்களுக்கு ஆஸ்மாக்கு என்ன மெடிகேஷன் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை இன்ஹேலர்ஸ் கொடுத்தாங்களா, ஜஸ்ட் டேப்லெட்ஸ், நிறைய இடத்துல டேப்லெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் டேப்லெட்ஸ் மட்டும் கொடுத்தா கண்டிப்பா குணமே ஆகாது. அது அப்படியே தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி யூஸ்வலா 28 இயர்ஸ்ல ஆரம்பிக்கிறதுலாம் ஆஸ்மா இருக்காது. அவங்களுக்கு ஒரு சின்ன வயசுல இருந்தே இருக்கும் ஆரம்பிக்கிறது. இப்போ அவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருந்து அப்போ வீசிங், எல்லா வீசிங்குமே ஆஸ்மா கிடையாது. அதான் சொன்னேன் ஃபர்ஸ்ட். வீசிங் பிரச்சனை மற்ற நோயினாலையும் வரும். இப்போ சம்டைம் இருதய பிரச்சனால கூட வீசிங் நோய் வரலாம். இப்போ அவங்களுக்கு மற்ற நோய் ஏதாவது இருக்கான்னு தான் செக் பண்ணி பார்க்கணும். பிளஸ் நுரையீரல்ல ஒரு ஊதுற டெஸ்ட், லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட், இந்த மாதிரிலாம் இருக்கு. ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். இந்த மாதிரி எப்போ வீசிங் இருக்கா நிஜமாலே, அது தகுந்த மாதிரி இருந்தா ஒரு இன்ஹேலர்ஸ் அந்த மாதிரி எடுத்தாதான் டெஃபினட்டா அவங்களுக்கு குணமடையும். இல்லைன்னா திருப்பி ரெக்கரண்டா அது மாதிரி வந்துகிட்டே இருக்கும்.